எப்படி தம்ப்நெயில் கிரியேட் பண்ணுறதுனா பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு இந்த ஆப் பேர் பிக்சல் ஆப். இந்த ஆப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மேலே ப்ளஸ் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஃப்ரம் கேலரி கொடுத்து நீங்கள் இது கொடுத்துக்கோங்க, பேக்ரவுண்ட் கொடுத்துக்கோங்க. பேக்ரவுண்ட் கொடுத்ததுக்கப்புறம் அதை நல்லா பெருசு பண்ணிக்கோங்க. சைஸ் எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் கொடுத்துட்டு திரும்பி ப்ளஸ் ஐக்கான் கொடுத்து நீங்கள் எந்த மாதிரி வேணுமோ வச்சுக்கோங்க. நான் வந்து ஃபோன் பிக்சர் வைக்கிறேன். ஃபோன் பிக்சர் நான் வச்சுக்கிறேன். ஃபோன் பிக்சர் வந்து இந்த மொபைல் மாதிரி இருக்கும், அதை நான் பேக்ரவுண்ட் எரேஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் வச்சுக்கிறேன். இது வந்து இதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நான் பேக்ரவுண்ட் எரேசர் இன்னொரு ஆப் இருக்குது, அதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை கொடுத்து நான் இப்படி எரேஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும், எப்படி இது பண்ணுறதுன்ட்டு. அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இங்கே சென்டரில் வைக்கணும். அதை நான் வச்சுக்கிறேன் லாஸ்ட்டில். அதுக்கப்புறம் கீழே டெக்ஸ்ட்டு கொடுக்குறதா இருந்தால் கீழே ஏ பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி டெக்ஸ்ட் கொடுத்து எடிட் கொடுத்துட்டிங்கன்னா என்ன போடணுமோ அதை போட்டுக்கோங்க. நான் வந்து இதே கொடுக்குறேன். ஹவு டு ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா போட்டுக்கிறேன். ஹவு வந்து பெருசாக்கி அதுக்கப்புறம் கலர் கொடுத்து என்ன கலரில் வேணுமோ வச்சுக்கிறேன். நான் ஒயிட் கலரே இருக்கட்டும், நீங்கள் எந்த கலரை வேணால் வச்சுக்கலாம். நான் ஃபாண்ட்டு வந்து நிறைய ஃபாண்ட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த ஃபாண்ட் வச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபாண்ட்டே இருக்கட்டும். அதுக்கப்புறம் டூ வந்து போட்டுக்கிறேன். 2 வந்து பெருசாக்கிக்கணும். நீங்கள் இப்படியும் பெருசு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சைஸுன்னு இருக்குதா, இங்கே சைஸுன்னு இருக்கிறத கிளிக் பண்ணி இங்கே எவ்வளோ வேணுமோ வச்சுக்கலாம். நான் வந்து இதுவே எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவே எனக்கு போதும். அதுக்கப்புறம் நீங்கள் சைடில் தள்ளினா பொசிஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி அப்படியே மேலே தூக்கிட்டே போங்க. மேலே தள்ளிகிட்டே போனீங்கன்னா இருக்கும். அதுக்கப்புறம் அதே ஃபாண்ட்டு மாற்றிக்கோங்க. ஃபாண்ட்டு மாற்றியாச்சு. அதுக்கப்புறம் பொசிஷனில் போயிட்டு ஓகே கலர் வேணுனாலும் கலர் கொடுத்துக்கலாம். நான் என்ன கலர் கொடுக்கலாம், ஓகே பிளாக்கே இருக்கட்டும். இங்கே ஸ்க்ரீன்ஷாட் வைக்கிறதுனால உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் திரும்பி அடுத்த டெக்ஸ்ட் கொடுத்து எடிட் கொடுத்துட்டு அதே மாதிரி ஹவு டுன்னு கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் ஹவு டு கிரியேட் கொடுத்து ஓகே கொடுத்துக்கிறேன். ஓகே கொடுத்துட்டு ஃபாண்ட்டு கலரெல்லாம் மாற்றிக்கிறேன். கலர் வந்து ப்ளூ கலர் வச்சுக்கிறேன். ஃபாண்ட்டில் போயிட்டு நிறைய ஃபாண்ட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எங்கே அந்த ஃபாண்ட்டை காணும். ஃபாண்ட் அப்படி இல்லைன்னா ரீசெண்டில் போய் அதையே நான் கொடுத்துக்கிறேன். ஹவு டு கிரியேட் தம்ப்நெயில். அதே மாதிரி திரும்பியும் தம்ப்நெயில் தம்ப்நெயிலில் போயிட்டு அதை கொடுத்து கலர் மாற்றிக்கலாம். கிரேடியன்ட்டு இருக்குது, கிரேடியன்ட்டு போனீங்கன்னா அதுலேயும் நிறைய இருக்குது, அதுலேயும் நீங்கள் என்ன வேணுமோ வச்சுக்கலாம். நான் கிரேடியன்ட்டில் இந்த கலர் வச்சுக்கிறேன். அப்புறம் ஃபாண்ட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பெருசு பண்ணிக்கிறேன்.
அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் தம்ப்நெயில்னு இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் இது கொடுத்துக்கணும். நீங்கள் அதையவே கீழே இது வர்ற மாதிரி அதை கொடுத்து நீங்கள் கீழே ஸ்ட்ரோக் வர்ற மாதிரி, அப்புறம் கீழே ஷேடோ வர்ற மாதிரி, ரிஃப்ளெக்ஷன் வர்ற மாதிரி அதை கொடுத்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் நீங்கள் கம்மியாக வேணுமோ இல்லை ஜாஸ்தியாக வேணுமோன்னு கூட கொடுத்துக்கலாம். அப்புறம் அதை ஆஃப் பண்ணிக்கலாம். எனபிள்டுன்னு இருக்கும். அப்படின்னு அதை ஆன் பண்ணிட்டிங்கன்னா நீங்கள் எப்படி வேணுமோ வச்சுக்கலாம். எனக்கு இது வேண்டாம். நான் இது அப்புறம் 3D டெக்ஸ்ட் வேணால் ஷேடோ இந்த மாதிரி ஷேடோ இருக்கும். என்ன கலரில் வேணாலும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் 3D டெக்ஸ்ட் இருக்குது. 3Dயாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வேணாலும் வச்சுக்கலாம், இந்த மாதிரி வேணாலும் வச்சுக்கலாம். எனக்கு இந்த மாதிரியே நான் வச்சுக்கிறேன். அடுத்து இதையும் அதே மாதிரி வச்சுக்கிறேன். கேர்வாக வேணாலும் வச்சுக்கலாம், இந்த மாதிரி கேர்வாக வேணாலும். அதுக்கப்புறம் பேக்ரவுண்டு இந்த மாதிரி பேக்ரவுண்டு வேணாலும் வச்சுக்கலாம். அந்த டெக்ஸ்ட்டை சுற்றி பேக்ரவுண்டு வரும். அது நீங்கள் கலரும் மாற்றிக்கலாம், கிரேடியண்ட்டும் வச்சுக்கலாம். அது வேண்டாட்டின்னா ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஷேடோ இந்த மாதிரி பிளாக் கலரில் ஒரு ஷேடோ அது வேணால் வச்சுக்கலாம். நான் அதை வச்சுக்கிறேன். அது என்ன கலரில் வேணால் வச்சுக்கோ. அப்புறம் இன்னர் ஷேடோ இந்த மாதிரி வரும், அது மங்கலாக இருக்கும். அதுக்கப்புறம் 3D ரொட்டேட் வேணாலும் வச்சுக்கலாம். அப்படி வேணான்னா ராங் கொடுத்துக்கோங்க. நான் இதுலேயே ரிஃப்ளெக்ஷன் இல்லை 3D ஷேடோ கொடுத்து இதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதுலேயே 3D டெக்ஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த நிறைய இருக்குது. இதுலேயே 3D டெக்ஸ்ட் எல்லாத்துலேயுமே 3D டெக்ஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் போய்ட்டு 3D டெக்ஸ்ட் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போவே 7 நிமிஷம் ஆச்சு. ஐயோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் வேணாலும் எடுத்து வச்சுக்கலாம். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ப்ளஸ் ஐக்கான் கொடுத்து ஃப்ரம் கேலரி கொடுத்து அதுக்கப்புறம் அதில் ஃப்ரம் கேலரி இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது நான் வச்சுக்கிறேன். அதையும் இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுலேயே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். பொசிஷனில் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஊற்றிட்டே போனேன் ஃப்ரெண்ட்ஸ். 3 வச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் சேவ் இருக்கும் இங்கே மேலே இந்த ஐக்கான் தான், அதை கிளிக் பண்ணி சேவ் ஆஸ் இமேஜ் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஜேபிஜியில் வேணுமா இல்லை பிஎன்ஜியில் வேணுமான்னு கேட்கும். அதில் நீங்கள் நான் ஜேபிஜிலே டவுன்லோட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கீழே சேவ் டு கேலரி கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அது கேலரியில் சேவ் ஆயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பை பை, see you.